வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி தயிர் சாதமும் அது கூட பொட்டேட்டோ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வடித்த சாதம் 2 கப், ஒரு pomegranate, ஒரு 10 grapes, ஒரு கப் தயிர், கொஞ்சம் பெருங்காயத்தூள், சின்ன துண்டு இஞ்சி சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு மிளகாய் சின்னதாக சாப் பண்ணியிருக்குது, கருவேப்பிலை கொஞ்சம் வேணும், கடுகு கொஞ்சம், சீரகம், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இது தாளித்து நம்ம கர்ட் ரைஸில் சேர்க்கணும். இப்போ கடுகு போடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. சீரகம் சேர்க்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், இது ப்ரௌன் ஆகும் இல்லை, கொஞ்சம் ஜஸ்ட் சாட்டே பண்ண போதும். ஜஸ்ட் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பெருங்காயம், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாதத்தில் எல்லா இன்க்ரீடியன்ட் சேர்க்கலாம். தயிர் சேர்க்கலாம், இப்போ மாதுளப்பழம் சேர்க்கலாம், இப்போ கிரேப் சேர்க்கலாம், கடுகில் தாளிச்சிருக்கிறோன்னா அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். அது கூட இதுக்கு வேண்டிய சால்ட் ஆட் பண்ணிட்டோம். தயிர் ரொம்ப திக்காக இருக்குது, அதில் கொஞ்சம் தண்ணி போட்டு கலந்து விடலாம். இப்போ தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது கூட சாப்பிட்டு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பொட்டேட்டோ எடுத்து இதை சின்ன சின்ன க்யூப்பாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு வேண்டிய எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் உப்பு, ஒரு கொஞ்சமாக சில்லி பவுடர். இப்போது இந்த பொட்டேட்டோவில் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கார்ன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணால் பொட்டேட்டோ ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதில் சால்ட்டில் இப்போ சேர்க்கக்கூடாது, வெறும் கார்ன்ஃப்ளவரில் பொட்டேட்டோவில் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமேல சால்ட் அண்ட் சில்லி பவுடர் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, நல்லா சூடாக இருக்கணும். இப்போ அந்த கார்ன்ஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த பொட்டேட்டோவை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஆயிலில் போட்டு உடனே ஃப்ரை பண்ணக்கூடாது. ஜஸ்ட் 1 மினிட் விட்டுட்டு அப்புறமேல போடணும், இல்லாட்டி எல்லாமே அதில் இருக்க மாவில் வெளியே வந்து. இது ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். இதில் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது நல்லா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். எப்பவுமே ஃப்ரை பண்ணும்போது நல்லா அந்த சவுண்ட் வரும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். இதில் கார்ன்ஸ்டார்ச் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது ஆயில் அவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்காது. எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
குழந்தைங்களுக்கு கொடுக்குறது வந்து வெறும் சால்ட் மட்டும் போட்டு கொடுக்கலாம். பெரியவங்க சாப்பிட்றது வந்து கொஞ்சம் சில்லி பவுடர் போடலாம். கொஞ்சம் சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட். இப்போ க்ரன்ச்சியான பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி. இப்போ யம்மியான தயிர் சோறு கூட மொறு பொட்டேட்டோ எப்படி செய்யுதுன்னு பார்த்தோம். இது ரொம்ப குயிக்காக சேர்ந்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். Thank you so much for watching. We'll see you in the next video. Happy cooking!